ஹலோ சித்த கேமிங் அண்ட் இன்றைக்கி வந்துட்டு நம்ம அனிமி நியூஸில் தான் இருக்கும். அனிமி நியூஸில் இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமான நியூஸ் வந்துச்சு. அண்ட் அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா நேற்றுலாம் வந்துட்டு ப்ளீச் அண்ட் செயின்சா மேன் அடுத்த மாதம் வந்துட்டு பட்டைய கிளப்போகிற 2 அனிமே வந்துட்டு ரிலீஸ் டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய சீக்வல் அனிமேஸில் வரப்போகுது. அண்ட் அதெல்லாமே இப்போதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அண்ட் நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஜம்ப் ஃபெஸ்ட்டாக பார்த்தோம். ஜம்ப் ஃபெஸ்ட்டாக பற்றி தெரியாதவங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டு. அந்த ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனிமேவோட ஒரு அப்டேட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அனிமையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து பேசுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்தோன்னா போன வருஷம் வந்து செயின்சா மேன் அண்ட் ப்ளீச்சோட அப்டேட்லாம் வந்துச்சு. ஸோ அந்த வருஷத்தில் இந்த வருஷத்தோட ஜம்ப் ஃபெஸ்டா ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரப்போகுது, எப்போ நடக்க போகுது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீக் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி போன வீடியோலே சொல்லியிருந்தேன் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா பார்ட் 2 ரிலீஸ் டேட் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் அந்த பார்ட் 2 எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் 1 அக்டோபர் 1 தான் வரப்போகுது. அண்ட் அக்டோபர் மாதம் செம்மையான வேட்டை, சரியான ஒரு என்ன சொல்கிறது பயங்கரமான அனிமேஷனும் அந்த மாதம் தான் வந்து பார்த்தோன்னா இறங்கிட்டு இருக்கு. லைக் செயின்சா மேன் அண்ட் தென் ப்ளீச், மாப் சைக்கோ 100, ஸ்பை எக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அதை தொடர்ந்து இன்னொரு அனிமே ஜாயின் ஆக போகுது. அண்ட் அதுதான் வந்து பார்த்தோன்னா போன வருஷத்தில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அனிமேஸாக கன்சிடர் பண்ணப்பட்ட 2 Year Eternity. இந்த அனிமையோட சீசன் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக போன வருஷமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் ரிலீஸ் டேட் நம்ம தெரியாமல் இருந்தது. அண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீ விஷுவலோட போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அக்டோபர் 23rd. அண்ட் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வேற ஒரு அனிமேஷன் ஸ்டுடியோ பண்ணுறதா வந்து பார்த்தா இருக்காங்க, ஸ்டுடியோ ட்ரைவ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டுடியோ ட்ரைவ் ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா ஒரு புது ஸ்டுடியோ. ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த கோனோசுபான்னு சொல்லிட்டு ஒரு அனிமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு ஒரு ஸ்பின் ஆஃப் வரப்போகுது. அந்த சீரிஸ் இவங்க தான் எடுத்து பண்ண போகிறாங்க அலாங் சைட் வித் 2 Year Eternity. ஸோ அதனால் அனிமேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தரல. பட் போன சீசன் அனிமேஷன் தரமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 100 Unluck. ஸோ இந்த ஒரு மாங்கா சீரிஸ் வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக ஷோனன் ஜம்பில் செம்ம பாப்புலர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரிஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அனிமே அடாப்டேஷன் வரப்போகுது. அண்ட் இந்த அனிமேவை யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிபி, அதாவது டேவிட் ப்ரொடக்ஷன்ஸ். இவங்க பண்ணாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தாறுமாறாக இருக்கும். ஸோ அதனால் 100 Unluck தரமாக இருக்க போகுது. அண்ட் ஆக்சுவலாக நான் மாங்க ரீட் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் அனிமே எப்படி வரப்போகுதுனால நான் வந்து வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். யாராவது மாங்க ரீட்டர்ஸ் இருந்தீங்கன்னா அந்த மாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு தி ஏன்ஷியன் மாகஸ் பிரைட் சீசன் 2 வந்து பார்த்தோன்னா ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கு. அதாவது ஏன்ஷியன் மாகஸ் பிரைட் அப்படின்றது வந்துட்டு ஒரு வகையில் ஒரு அண்ட்ரேடான அனிமே அப்படின்னு சொல்லலாம். அண்ட்ரேடான ஒரு லிஸ்ட்டை தூக்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த அனிமே வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அனிமேக்கு வந்து பார்த்தோன்னா சீசன் 2 வந்து ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கு அப்படின்ற காரணத்தினால இந்த அனிமே வந்து நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. அதாவது ஏப்ரல் 2023 வந்து பார்த்தோன்னா வரப்போகுது. இதை தொடர்ந்து கென்கன் அஷூர் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு தரமான ஃபைட்டிங் அனிமே. பட் ஏன்னா சிஜியாக இருந்தாலும் அந்த அனிமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப வாட்சபிளாக இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸோட எப்படி பாக்கி வந்து ஒரு பக்கம்னா கென்கன் அஷூர் இன்னொரு பக்கம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த அனிமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த அனிமேவோட சீசன் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தோன்னா நெட்ஃப்ளிக்ஸில் யாராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை தொடர்ந்து உசுகி-சான் வாண்ட்ஸ் டு ஹேங் அவுட்டோட சீசன் 1 லாஸ்ட் இயர் வந்துச்சான்னு சொல்லிட்டு இதில். பட் ஆனால் பார்த்தேன், லாஸ்ட் இயர் தான் பார்த்தேன். இந்த அனிமேக்குமே வந்து பார்த்தோன்னா சீசன் 2 வந்து பார்த்தோன்னா வரப்போகுது. அண்ட் இதுவுமே வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த், அதாவது அக்டோபர் மாதம் வந்து பார்த்தோன்னா யாராக போகுது. இந்த அனிமேக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு கீ விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இஃப் யூ கைஸ் ஆர் மிஸ்ஸிங் சம் இச்சி ஆர் சம் ஃபேன் சர்வீஸ் ஸ்டர்ஸ் வித் சம் ஹோல்சம் எலமெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அனிமேக்காண்டி வெயிட் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் மந்த் வரப்போகிற அனிமேஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் 1-2 வருது, ஹைப்பாகக்கூடிய எக்கச்சக்கமான அனிமேஸில் வருது அப்படின்றனால யூ கைஸ் ஹவ் டு வெயிட் ஃபார் இட். அண்ட் நெக்ஸ்ட் அதை தொடர்ந்து பீஸ்டர்ஸ்மே வந்து பார்த்தோன்னா ஒன் ஆஃப் மை ஃபேவரட் அனிமே ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த அனிமேவோட சீசன் 3, அதாவது ஃபைனல் சீசன் வந்து பார்த்தோன்னா 2024 வரப்போகுது. 2023 கிடையாது, 2024. ஸோ அதனால் யூ ஹேவ் டு வெயிட் ஃபார் another 2 years அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த அனிமே வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தோன்னா யார் பண்ண போகிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் கீழே நிறைய அனிமே இருக்குது அப்படின்றனால 2024 தான் வந்துட்டு பீஸ்டர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து ஸ்வாட் ஆர்ட் ஆன்லைனோட ஒரு மூவி ப்ரொக்ரெசிவ் அப்படின்ற ஒரு மூவி இருக்குல்ல, இந்த மூவியே வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக போஸ்ட்போன் பண்ணி வச்சுருந்தாங்க கோவிட் காரணமாக. அண்ட் இது வந்து பார்த்தோன்னா திரும்பி இப்போ போஸ்ட்போன் பண்ணி வச்சு அக்டோபர் மாதம் 22 வந்து பார்த்தோன்னா இந்த மூவி வந்துட்டு ப்ரீமியர் பண்ண போகிறாங்களாமா. ஸோ அதனால் ஸ்வாட் ஆர்ட் ஆன்லைன் ஃபேன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதை தொடர்ந்து மாப் சைக்கோ 100 சீசன் 3 வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது. நெக்ஸ்ட் மந்த் இதை வச்சு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் இஸ் தி இயர் ஆஃப் அனிமேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த இயர் ஆஃப் அனிமே வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக அக்டோபர் மாதம் தான் நடக்க போகுது. ஸோ அதனால் ஃபால் சீசன் தரமாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு காரணத்தினால அதில் வந்து பார்த்தோன்னா மாப் சைக்கோ சீசன் 3 வந்துட்டு அதையும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ஹைப்பெல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. மாப் சைக்கோ சீசன் 3 வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு கேரக்டருக்குமே வந்து ட்ரெயிலரில் விட்டுட்டு இருந்தாங்க.
காகியாமாக்கு, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக யுக்குபோன்னு சொல்லிட்டு நிறைய கேரக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தா ட்ரெய்லர் விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் ஸ்டுடியோ போன்ஸோட அனிமேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ஃப்ரேம்ஸ், அது 20,000 ஃப்ரேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிஜிஏ கிடையாது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க போகுது சீசன் 3மே. ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா October 5 வரப்போகுது. அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஜோஜோ பிசேரோட ஸ்டோன் ஓஷன் பார்ட் 2மே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு ஆல்ரெடி ஏர் ஆயிருச்சு. அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் தான். இது வந்து ஆக்சுவலாக செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்த ஒரு அனிமே தான். ஸோ அதனால் யாராவது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ போட்டு விடுங்க. நீங்கள் தான் வந்து ஆக்சுவலாக போய் பார்க்கணும். ஸோ அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பெர்சர்க் அனிமே ஏன்டாடே உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையாடா, பெர்சர்க்கை நாசம் பண்ணுறதுக்குன்னே உங்களை பற்றி போட்டுருக்காங்களடா அப்படின்ற மாதிரி பெர்சர்க் மாங்க ஒரு பக்கம் பீக்கில் இருக்குது, அனிமே வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் அப்படி கீழே இறங்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா பெர்சர்க்கு இன்னொரு அனிமே அடாப்டேஷன் வருது. அண்ட் அது வந்து பார்த்தோன்னா கோல்டன் ஏஜ் ஆர்க்கோட ரீமேட். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு மூவி வந்துருச்சு, 3 மூவிஸ் வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் 90s ஒரு அனிமே அடாப்டேஷன் வந்துச்சு. அது ஏன் திரும்பி ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. கோல்டன் ஏஜ் ஆர்க்கோட மெமோரியல் எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனிமேக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு டைட்டில். அண்ட் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வரப்போகுது. அண்ட் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிஜியில் தான் இருக்குது. நான் ஏன் புலம்புறேன்னா அது காரணமே அதுதான். சிஜியை போட்டு பெர்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு கேங் பேங் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனால் பெர்சர்க் கண்ணியாக எனக்கு வந்து கண்களில் ரத்த கண்ணீர் வருகிறது. ஸோ அதனால் என்ன பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து ஜுஜுட்சு கைசன் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கில் போகுது. ஸோ அதனால் இன்கேஸ் ஜுஜுட்சு கைசன் மாங்க ரீடர்ஸ்லாம் யாராவது இருந்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் பேசிங் ஒரு மாதிரி அப்படி இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ கைஸ், ஸோ வெயிட் ஃபார் இட். அண்ட் இதை தொடர்ந்து முக்கியமான ஒரு நியூஸ் அப்படின்றதே ப்ளீச் தான். ப்ளீச்சோட 1000 Year Blood War வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பட் டேட்ஸ் ஆர் நாட் கன்ஃபார்ம்டு. நானும் எப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா அக்டோபர் நெருங்கிட்டே இருக்குது, செப்டம்பர் வர அக்டோபர் நெருங்கிட்டே இருக்குது. டேட்டுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீக் வைஸாக வந்துட்டு ப்ளீச் வந்து 10th அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேட்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ப்ளீச்சோட பேஜில். அதே சேம் டைம் இங்கே வந்து ப்ளீச்னா அங்கே வந்து செயின் சாமன் எப்போன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ப்ளீச் 10னா செயின் சாமன் 11 அப்படின்ற மாதிரி. நீங்கள் வந்து ஒரு ப்ளீச் ஃபேனாக வந்து செயின் சாமன் ஃபேனாக இருந்தீங்கன்னா அக்டோபர் மாதம் உங்களுக்கு தாண்டா ட்ரீட்டு, உங்களுக்கு தாண்டா தீபாவளி அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு மண்டே ப்ளீச் பார்க்குற மாதிரி இருக்கும். செயின் சாமன் வந்து பார்த்தோன்னா டியூஸ்டே பார்க்குற மாதிரி இருக்கும். வாரம் நமக்கு வந்து செமையான ஒரு சம்பவங்கள் காத்து கொண்டிருக்குது அப்படின்ற நம்ம வந்து சொல்லி ஆகணும். அண்ட் இதில் வந்துட்டு செயின் சாமனோட அனிமே பை 20 எபிசோட்ஸ் நான் வந்து பார்த்தோன்னா போடுவேன். ஸோ யூ கைஸ் கேன் வெயிட் ஃபார் இட். அண்ட் இப்போதைக்கு இந்த வாரத்தில் வந்து எக்கச்சக்கமான நியூஸில் இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு நடந்தது தான். அண்ட் இதை தொடர்ந்து அடுத்தடுத்த நியூஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஃபியூச்சரில் பார்க்கலாம். ப்ளீச் அண்ட் செயின் சாமன் ஃபேன்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப ஹைப்பை கிளப்பி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நேற்றுலாம் வந்து டேட் கன்ஃபார்ம் ஆனோடனே எனக்குலாம் வந்து தலையும் ஓடலை கால் ஓடலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் செயின் சாமன் அனிமேக்காண்டி வெயிட் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தோம் லைக்கை போட்டு விடுங்க. அண்ட் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்தில் தட்டி விடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா பாதிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் பார்த்துட்டீங்க. கேஸ் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக ஆகணும். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அவசியம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சேர்ந்து வரைக்கும் டேக் கேர் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.